Hi friends, welcome to World Mysteries channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டெஸ்லா பை அப்படின்ற ஒரு ஃபோனை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலான் மாஸ்க் அப்படின்னு சொன்னோடனே உங்கள் மைண்டில் என்ன ஃப்ளாஷ் ஆகும்? டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் அப்படி இல்லைன்னா ஸ்டார்லிங்க், இந்த மாதிரி நிறைய கம்பெனி பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் ஆகும். ஆனால் 2021 செப்டம்பர் அன்னைக்கு ஒரு ரூமர் கிளம்பியிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டெஸ்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த ஃபோன் பேர் பார்த்தீங்கன்னா டெஸ்லா பை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு ரூமர் கிளம்பிட்டு இருந்துச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே எலான் மாஸ்க்கு டெஸ்லா பை அப்படின்ற ஃபோனை நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபோனோட சில ஃபீச்சர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னு பார்க்கலாம். இந்த ஃபோனில் இருக்க கேமரா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாரை கூட நுண்ணிப்பாக ஃபோட்டோ எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் அவ்வளோ ஜூம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஸ்டார் உள்ளே அப்படி என்ன இருக்குது அப்படின்றதுலாம் நீங்கள் ஜூம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா சோலார் சார்ஜிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒயர்லெஸ் சார்ஜஸ்லாம் தந்திருக்காங்க. நீங்கள் ஒரு சோலார் பேனலை எடுத்து வெயிலில் வச்சுட்டு அதை கொஞ்ச நாள் சார்ஜ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் பேக்கில் போட்டுட்டு நீங்கள் எங்கே வேணால் இந்த ஃபோனை போய் சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு சின்ன ஸ்லிப் மாதிரி தருவாங்களா. அந்த ஸ்லிப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சா அது சீக்கிரமாக சார்ஜ் பண்ணி தந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் டேட்டா தராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எலான் மாஸ்க் பார்த்தீங்கன்னா சேட்டிலைட் டேட்டா அப்படின்றத ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருந்தாரு. அதை வச்சு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் டேட்டா உங்கள் ஃபோனுக்கு தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், வாட்டர் ப்ரூஃப் கூட. இந்த ஃபோன் வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரேடிங் பண்ணலாம், பிட்காயின் ட்ரேடிங் பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய ட்ரேடிங்ஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட லேப்டாப் இல்லை கம்ப்யூட்டர் அப்படி இல்லைனா இந்த ஃபோனை வச்சே பார்த்தீங்கன்னா நீங்கள் கோடிங் இல்லைனா ப்ரோக்ராமிங் பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன்லேயே ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஃபீச்சர் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எலான் மாஸ்கோட ஒரு கம்பெனியான ஸ்டார்லிங்க் பார்த்தீங்கன்னா ஒரு சிப் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சிப் பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்டில் உங்கள் பிரெயினில், அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் பிரெயினில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சொல்லாமலே அந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா நீங்களே உங்கள் பிரெயின் வச்சு ஆப்ரேட் பண்ணலாம். உங்கள் ஃபிங்கர்ஸ் வச்சு ஆப்ரேட் பண்ண வேண்டாம், உங்கள் பிரெயின் வச்சு நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த 7 விஷயம் தான் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அஃபிஷியலாக சொல்லியிருக்காரு. மீதிலாம் ஃபோனை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் சொல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோன் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சீக்கிரமாகவே இந்த வருஷம் இல்லைனா அடுத்த வருஷத்துக்குள்ளேயே ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை அமுக்கி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டக்குன்னு வரும். ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.